சிலர் இன்னும் என்ன பண்ணுவான்னா சரியான வழிகளில் சோம்பல் இருப்பான். அவனை சொல்றார் வள்ளுவர், படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது அப்படிங்கிற. அதாவது இந்த உலகத்தை அளக்கக்கூடிய அந்த ஆண்டவனே உன் கூட இருந்தாலும் நீ சோம்பலில் இருந்தால், ஒரு மடியுடையவன், ஒரு சோம்பல் உடையவன், இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஆண்டவனே கூட இருந்தாலும் ஒரு சோம்பல் உடையவன் எடுக்கக்கூடிய முயற்சியானது, அவன் சரியா முயற்சி எடுக்காம படிச்சான்னா அவனுக்கு எந்த நன்மையும் கிடைக்காதுன்ற. அதாவது இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த ஆண்டவனே உன் கூட இருந்தாலும் நீ முயற்சி இல்லாம இருந்தா, நீ நம்பிக்கை இல்லாம இருந்தா உனக்கு எந்த ரிசல்ட்டும் வராது, நீ தோல்விதான் மிஞ்சும். ஆனா அதே நேரத்துல நீ துணிச்சலோட வினைத்திற்பம் ஒருவனது மனத்திற்பம்னு நீ உறுதியா இருந்தேன்னா அந்த ஆண்டவனே உன் கூட இல்லாட்டாலும் தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்ற மாதிரி நீ நிச்சயமா ஜெயிச்சு நிற்ப. உன்னை யாராலையும் தவிர்க்க முடியாது. உனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்தா அந்த ஆண்டவனே தேவையில்லை. ஆனா உனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைன்னா அந்த ஆண்டவனே கூட இருந்தாலும் உன்னால எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அறிவுங்கிறார்கள்.